வெல்கம் பேக் டு த வெஜ் ஃப்ரைட் ரைஸ். இப்போ நம்ம பார்க்க போகிறது நம்ம நண்பன் மகேஸ்வரன் தான் அனுப்பிச்சிருக்காரு. ஐஃபோன் சவுண்ட் எஃபெக்ட் இந்த வீடியோ பார்த்து ரியாக்ஷன் எப்படிங்கிறத சொல்லியிருக்கா. அப்படி நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஐஃபோன் சவுண்ட் ஃப்ரம் மேட்ரி. ஓகே, அக்கப்பில்லா வாயிலே சவுண்டு போடுறாங்க. 1 2 3 4 பேர். லோ பேட்டரி கூட வா. ஏய், எந்த ஊரா நீங்கெல்லாம்? அச்சோ, அவன் இப்பதான்ப்பா பேசுறான். எல்லாரும் பாடுறாங்க. சூப்பரு. என்ன அற்புதமா பாடுறாங்க வாயை வச்சுக்கிட்டு. சாரி, மியூசிக் போடுறாங்க. முடிஞ்சுது. சிம்பிள், சின்ன வீடியோ, நல்லா இருந்ததுங்க. வாயிலேயே மியூசிக் போட முடியுங்கிறத நிரூபிச்சுட்டாங்க. பரவாயில்ல, சூப்பர், நல்லா இருந்தது. எனக்கு இந்த வீடியோ அவங்க அந்த வாயிலே சவுண்டு போடுறதுக்குன்னே ஒரு அப்ரிஷியேஷன் கொடுத்துறணும். பட் எப்படி இப்படிலாம் யோசிக்கிறாங்க? ஒரு ஐஃபோன் சவுண்டை வாயிலேயே போட முடியும். புதுசாக இருக்குது. இந்த வீடியோ எனக்கு ரொம்ப புதுசாக இருக்குது. அதை நான் இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். நண்பா பார்த்துக்கோ வீடியோவை, உனக்கு தான் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.